ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் வந்துட்டு ஒரு சிங்கிள் சிலிண்டர் மான்ஸ்டர் தான் இருக்குது. அதாவது டியூக் 390 BS4 இருக்குது. BS6 வெர்ஷன் நம்ம ஃபியூச்சரில் பண்ணுறதா இருக்கும். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு BS3 வெர்ஷன் வச்சு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் விஷயமாக தான் இருக்குது. ஜஸ்ட் லைக் நிறைய விஷயங்கள். ஸோ உங்களுக்கு நான் எக்ஸாஸ்ட் நோட் மட்டும் காமிக்கிறேன். ஸோ நீங்கள் BS6 வச்சு பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் வேரியேஷன் இருக்க மாதிரி தான் இருக்கும். பிகாஸ் கேட்கானெல்லாம் வந்துட்டு இல்லை. ஸோ ஃப்ளோ வந்துட்டு நல்லா இருக்குது. ஈவன் இன்னும் BS6 விடைக்கும் நல்ல பவர்ஃபுல் தான். ஸோ இதை பற்றி உள்ள ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில் வீடியோ, நீங்கள் ஒரு BS4 இல்லைனா BS3 எடுக்கலாம் அந்த ஒரு ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் போய் பாருங்கள்.